வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ குழந்தைகளுக்கு பிடிச்ச ஜெல்லி பண்ண போகிறோம். ஜெல்லி கூட இன்றைக்கி நம்ம பால் புட்டிங் அதுவும் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. சரி, இன்றைக்கி நம்ம 2 விதமான ஜெல்லி பண்ண போகிறோம். ஒன்று வந்து ரேஸ்பெரி, இன்னொன்று வந்து மேங்கோ ஃப்ளேவர். இந்த 2 கலரில் தான் நீங்கள் நம்ம பண்ண போகிறோம். சரி, நான் ரெடிமேடாக தான் வாங்கியிருக்கேன். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இப்போ நம்ம ஜெல்லி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாக்கெட் ஜெல்லி பண்ணதுக்கு நம்ம 400 ml தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஓரளவுக்கு பாயில் ஆகட்டும். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்கு முன்னால் ரேஸ்பெரி பாக்கெட் ஜெல்லிக்குள்ளே கட் பண்ணி போட்டுக்கிடலாம். கட்டி விழாமல் நம்ம எல்லாம் உடச்சி விடணும். ஒரு பாத்திரத்தில் போட்டோம். பாருங்கள் எவ்வளோ கட்டி இருக்குன்னு. ஸ்பூன் எடுத்து உடச்சி விட்டுக்கிடுங்க. எல்லாம் நம்ம உடச்சி விட்டு தான் நம்ம தண்ணி ஊற்றும்போது எல்லாம் கரெக்டாக வரும். ஸோ அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு உடச்சி விட்டு விடுதோம். சரி, உடச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம பாயில் பண்ணி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும், நிறைய ஊற்றக்கூடாது. ஏன் வந்து இந்த ரேஸ்பெரி ஜெல்லி பவுடர் வந்து கொஞ்சம் கரைய வேண்டியிருக்கு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றும் போது அது கரையும். பாருங்கள், உள்ள சீனிலாம் ஆடாக இருக்குது. நம்ம எதுவுமே போட வேண்டிய அவசியமும் கிடையாது. கட்டி அறவே விழக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கரையும் செஞ்சுட்டு பாருங்கள் ஜெல்லி பதத்துக்கு வந்துகிட்ருக்கு. இன்னும் மீதி இருக்க தண்ணி நம்ம ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு எந்தெந்த சைஸில் வேணுமோ அதிலெல்லாம் ஊற்றி வச்சுக்கிடுவோம். நம்ம ஊற்றோம்னா லைட்டாக பட்டர் தடவி விடுங்க. உங்களுக்கு வேணும்னா பட்டர் தடவி விடலாம், இல்லைன்னா லைட்டாக ஈரம் பண்ணிக்கிட்டு நம்ம ஊற்றும்போது வந்துடும். நான் வந்து கொஞ்சம் குயிக்காக வரங்கிறதுக்காக பட்டர் தடவி இருக்கேன். ஜெல்லி மோல்டிங் வந்து நமக்கு ஆன்லைனில் எல்லாம் கிடைக்குது. நான் அது தேவையில்லைன்னு சொல்லி வீட்டில் இருக்க கிண்ணத்தில் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஓகே, இனிமேல் ஜெல்லி தண்ணி ஊற்றிடுங்க. பிள்ளைகளுக்கு வெளியே வாங்குறதோட நம்ம வீட்டிலே வாங்கி கொடுக்குறது ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ரெண்டாவது ஹெல்த்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் நீங்கள் வீட்டிலே வாங்கி இப்படி பண்ணி கொடுக்கலாம். ஜெல்லி வந்து 2-3 வெரைட்டிஸாக பண்ணலாம். ஸோ இது வந்து வெளியே நம்ம பவுடராக வாங்கி பண்ணுறது. இனி வீட்டிலே பண்ணுற இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கேன். சரி, அது சூடு ஆறணுன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். ஒரு 3 மணி நேரம் கரெக்டாக வைங்க. நம்மளுக்கு ஜெல்லி கரெக்டாக ரெடியாகி வெளியே வந்துடும். ஸோ 3 மணி நேரம் இருக்கட்டும் ஃப்ரிட்ஜில். நம்ம அடுத்த ஃப்ளேவர் பண்ணலாம். இப்போ மேங்கோ ஃப்ளேவருக்கு எடுத்துருக்கேன்னா இதுவும் சேம் மெத்தடு தான். அதனால் நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன் எப்படி பண்ணலான்ட்டு. சேம் மெத்தட். 400 ml தண்ணி வச்சுருங்க. தண்ணி கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம வந்து இதை உடச்சி விட்டுக்கிடுவோம். பார்த்தாலும் தெரியுது உள்ள சீனி ஆட் ஆகிருக்குன்னுட்டு.
அதனால் நீங்கள் வெளியே இருந்து நம்ம எதுவுமே போட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஃப்ளேவர் வந்து நல்ல புளிப்பும் இனிப்புமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், நல்லா கரையட்டும். நல்லா கலக்கி விடுங்க. ஓகே, இனி மீதி இருக்க தண்ணி ஊற்றிடுவோம். நம்ம ஜெல்லி ரெடி ஆகிட்டு அதே மாதிரி ஒவ்வொரு மோல்டிங்கில் ஊற்றிடுவோம். நீங்கள் எப்படி சைஸில் ஊற்றினாலும் கரெக்டாக வந்துடும். கலர் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் ஐஸ் க்யூப் மோல்டு சின்ன சின்னதாக பிள்ளைகளுக்கு கொடுத்தா சூப்பராக இருக்கணும். இதுலேயே நான் ஊற்றி வச்சுக்கிடுவேன். ஒன்றுலேயே பட்டர் ராவி விடலாம். பட்டர் இல்லைனாலும் கரெக்டாக தான் வந்துடும். நான் எதுக்கும் குயிக்காக எடுக்கிறனால லைட்டாக பட்டர் ராவி விடுதேன். சரி, எல்லாம் ரெடி ஆகிட்டு நம்ம ஜெல்லி வாட்டர் ஊற்றிடுவோம். ஓகே, இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக ஊற்றணும். அப்படியே எனக்கு லைட்டாக சிந்திட்டு ரொம்ப சின்ன இடமா இருக்குது. குழந்தைகளுக்கு எடுத்து திங்க நல்லா வசதியாக இருக்கும். ஸோ அதனால தான் சரி இப்படியும் ட்ரை பண்ணலான்னு இதுலேயும் ஊற்றிக்கிடுதேன். இப்போ மீதம் இருக்கிறத இன்னொரு சின்ன பிளேட் எடுத்து அதில் பட்டராகவே நான் அதில் ஊற்றி வச்சுக்கிடுதேன். மிச்சம் இருக்குது கரெக்டாக 3 hours நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். மிச்சம் இருக்கிறத நான் ஊற்றிட்டேன். ஓகே, நம்ம ஜெல்லியெல்லாம் ரெடி ஆகிட்டு இனிமேல் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு ரேஸ்பெரி இருக்குது, நம்ம செகண்ட் மேங்கோக்குள்ள இதெல்லாம் வச்சுருவோம். ஃப்ரிட்ஜ் ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அப்படியே இருந்து சூடு ஆறணும், தன்னால ரெடி ஆயிடும். ஓகே, பந்த் பண்ணிடலாம். சரி, பாருங்கள் 1 மணி நேரம் கழித்து எடுத்துருக்கேன். எல்லாம் கரெக்டாக ரெடியாகி இருக்குது. நல்லா கை வச்சுன்னு சூப்பராக அமுங்கி உள்ள போகுது. இனி பிள்ளைகளுக்கு தேவை இருக்க நேரம் எடுத்து சாப்பிட விடுவாங்க. நான் அப்படியே வச்சுட்டேன், எடுக்கலை. இனிமேல் நான் பால் புட்டிங் பண்ண போகிறேன். அதுக்கு வேண்டிய பொருள் நான் 1/4 லிட்டர் பால் காய்ச்சி எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் ப்ரூத் தூள் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்களும் அதை வாங்கிவிடுங்க. உங்களுக்கு என்ன விருப்பமோ இல்லைன்னா அதனாலும் வாங்கிடலாம். 2 டீஸ்பூன் சோள மாவு எடுத்திருக்கேன். அதை லைட்டாக கரைச்சிக்கிடலாம். கரைச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம காய்ச்சி வச்ச பால்
ஏற்கனவே இந்த பால் காய்ச்சாச்சு, அதை ஊற்றிக்கிடுதேன். நீங்கள் பால் காய்க்கலைன்னா இதோட எல்லாம் ரெடி பண்ணிக்கிடலாம். இது வந்து குயிக்காக நான் பால் காய்ச்சி வச்சுட்டேன் ஏற்கனவே. பால் கொதிக்கட்டும். இப்போ நான் வந்து 1/4 லிட்டர் பாலுக்கு அரை வாட்டி சீனி எடுத்திருக்கேன். நீங்களும் அப்படி எடுத்துக்கிடுங்க, கரையட்டும். பால் நல்லா கொதிச்ச பிறவே சீனி போடுங்க, அதுக்கு முன்னால் போட வேண்டாம். சரி, சீனி கரைஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம காப்பி தூள் போடலாம். 2 டீஸ்பூன் எடுத்துருக்கேன். உங்களுக்கு இப்படி போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் காப்பி தூள் கூட லைட்டாக தண்ணி எடுத்து கரைச்சி கூட உள்ளே போட்டுக்கிடலாம். அது இன்னும் சூப்பராக இருக்கும். இது சாப்பிட்றது நம்ம காஃபி குடித்த மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கெல்லாம். ஸோ குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு நல்லா ஹெல்த் வேறு. நம்ம வெளியே உள்ளது வாங்க வீட்டுக்குள்ளே இப்படி பண்ணி கொடுக்கும்போது பால் இருக்கிறதுனால பிள்ளைகளுக்கு நல்லா சத்தும் கூட. இப்போ நான் சோளமாக உள்ளே ஊற்றிட்டேன். சோளமாக ஊற்றி கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும். சோளமாக ஊற்றினப்போ அது வந்து கரைச்சிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி விழுந்துடும். பாருங்கள், கட்டித்தன்மை வந்துக்கிட்டே இருக்குது. பால் புட்டிங் ரொம்ப குயிக்காக ரெடி ஆயிரும். நம்ம ஜெல்லி கூட 3 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இது 1 ஹவருக்குள்ளே நம்மளுக்கு சூப்பரான புட்டிங் ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு. அதே மாதிரி பட்டர் தடவி இருக்கேன். உங்களுக்கு வேணால் ஆயிலும் தடவி விடலாம். ஊற்றி விடலாம். இப்போவுமே நம்மளுக்கு அந்த தன்மை தெரியுது. ஓகே, ஒன் ஹவர் மாத்திரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். நம்ம பால் புட்டிங் ரெடி ஆகிட்டு சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். இந்த ஸ்மெல்ல எனக்கு அவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இப்போ ஸ்மூத்தாக இருக்குன்னுட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணுங்கள். நம்மளோட காஃபி புட்டிங் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.